என்னுடைய கவிதையினுடைய தொடர்ச்சியாக முதல் நாள் நாம் தாயை பற்றி நாம் அவருடைய பெருமையை பேசினோம். அடுத்து தந்தையினுடைய மாண்புகளை பற்றி பேசினோம். இன்று நமக்கு பிறந்த பெண் குழந்தை பற்றிய ஒரு சின்ன கவிதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளிலே பெற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் எனக்கு பிறந்த 2 பிள்ளைகளும் பெண் குழந்தைகள். அவர்கள் பால் நாங்கள் அன்பு பாராட்டி அவர்களை வளர்த்தெடுத்து ஒரு நிலைக்கு ஆளாக்கிறோம். அப்படி பெண் பெற்ற தந்தைக்கெல்லாம் இதை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். வேரோடு வந்த வாசம், அன்பு நீர் சொரிந்து வளர்ந்த செடி, பண்பு உரம் ஊட்டி உயர்ந்த செடி, கண் இமை போல காத்த செடி, மகள் சீரோடு வந்தால் சீரோடு வளர்களால் சிரித்தபடி, முகத்தில் நாளொரு வண்ணம், அகத்தில் நடமாடுகிறது நாணம். அவள் ஜகத்தில் ஜனித்ததே சுகத்தில் திளைக்கவே, இந்த இகத்தில் இல்லானோடு புது அகத்தில் ஆள்வது அவள் பாடு. கட்டிய கணவரோடு நேசம், அது வெட்டிய வேரோடு வந்த வாசம். கட்டிய கணவரோடு நேசம், அது வெட்டிய வேரோடு வந்த வாசம். குல பேரோடு புலம் பெயர்ந்தால், நல சீரோடு நாளும் உயர்ந்தாள். பெற்றோர் சிந்தை சிதற ஒன்றுமில்லை, அவள் பறந்து போனாலே என்று பதற வேண்டாம் பாட வேண்டாம். பறந்து போனாலே என்று பதற வேண்டாம் பாட வேண்டாம். மறந்து போனால் என மருள வேண்டாம். சிறந்து வாழ்கிறாள் என்னவள் என்பதே போதும். அவள் சிறந்து வாழ்கிறாள் என்னவள் என்பதே போதும். அவள் உலகத்துக்கு வந்தது உன்னால் வந்தவள் அல்ல. இந்த உலகத்துக்கு வந்தது உன்னால் வந்தவள் அல்ல, உன் மூலம் வந்தவள், அவ்வளவே என்கிறது வேதம். சிறந்து வாழ்கிறாள் என்னவள் என்பதே போதும், உன் மூலம் வந்தவள் அவ்வளவே என்கிறது வேதம். ஆக நம் பெண் பிள்ளை பற்றி வேறு இடத்திற்கு போய்விட்டாளே என்ற வருத்தமே வேண்டாம். அவள் எங்கிருந்தாலும் சிறந்து வாழ்ந்து தன்னுடைய பண்பாட்டை காப்பாற்றி நாம் அங்கு இருக்கிற ஒரு பெரிய நிலையை உருவாக்குகிறாள். அதுதான் இந்த கவியுடைய அடிநாதம். நன்றி, வணக்கம்.